வணக்கம். நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இதை மந்த்லி ட்வைஸ் எங்கள் வீட்டில் செஞ்சு குடிச்சிட்ருக்கோம். இது சளிக்காய்ச்சல் வராமல் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். இது கொரோனா பீரியடுங்கிறனால இது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் க்யூர் இல்லையா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சித்திரத்தை அதிமதுரம்லாம் வச்சு சுக்குமல்லி காஃபி எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. தலைவலி டைஜஷன் ப்ராப்ளத்துக்கெல்லாம் சுக்குமல்லி காஃபி ரொம்ப நல்லது. இப்போ கஷாயம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 2 வெத்தலை எடுத்துக்கிறலாம். 5-6 ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. ஒரு கைப்பிடி கருத்துளசி, ஒரு கைப்பிடி நார்மல் துளசி எடுத்துக்கிறணும். இது சளிக்கும் நல்லது, இம்யூனிட்டியும் ரைஸ் பண்ணும் துளசி. அப்புறம் ஒரு பீஸ் அதிமதுரம், ஒரு துண்டு சுக்கு, ஒரு துண்டு சித்திரத்தை எடுத்துக்கிறணும். இது கண்டந்திப்பிலின்னு சொல்லுவாங்க. உடம்பு வலிக்கும் ரொம்ப நல்லது, சளிக்கும் நல்லது. இது திப்பிலி. திப்பிலியும் கண்டந்திப்பிலியும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் தூதுவளை பொடி 1 ஸ்பூனு, ஆடாதொடை பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கிறணும். அப்புறம் பனங்கள் கண்டு நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக பனங்கருப்பட்டியும் சேர்க்கலாம், ஆனால் சளிக்கு பனங்கள் கண்டு சேர்த்தா நல்லா க்யூர் ஆகும். வர மல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, ஜீரகம் எல்லா பொருளையும் போட்டு அரைச்சிக்கிறலாம். இது சித்திரத்தை, சுக்கு, அதிமதுரம், கண்டந்திப்பிலி எல்லாத்தையும் 1-2 இடித்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சிக்கிறலாம். இப்போ திப்பிலியும் சேர்த்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் துளசி இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மல்லியும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிக்கலாம். இதில் இந்த துளசி, கற்பூரவல்லி இலை, வெத்தலை எல்லாத்தையும் போட்டு அரைச்சிடலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் அரைச்சி வச்சதை அப்படியே போட்டுடலாம். இதில் இந்த ஆடாதொடை பொடியை போட்டுடுறேன். இது இருமலுக்கு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தூதுவளை பொடியும் சேர்த்துட்றேன். 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ரெண்டுமே. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நம்ம 2 டம்ளர் ஊற்றுனது 1 டம்ளர் ஆற வரைக்கும் விட்டுறலாம். நல்லா தண்ணி வற்றணும். இப்போ தண்ணி நல்லா வற்றிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பனங்கள் கண்டு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கிறலாம். இதை பொறுக்கிற சூட்டில் நல்லா வார்மாக குடிச்சிங்கன்னா சளி ஸ்டார்ட் ஆகிறப்பே நல்லா க்யூர் ஆயிரும். இது குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.